செம செம செம. இங்க பாரு. ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் டு கேகே கேமரா காரன் யூடியூப் சேனல். நம்ம இங்கே சென்னையில் இருக்கிறோம். சென்னையில் வந்து ஏர் எக்ஸ்போர் நடந்துட்டு இருக்குது, ஏர் ஷோ நடந்துட்டு இருக்குது. ஸோ அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருக்கோம். சென்னை மொத்தம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இது சீசன் 2. இதுக்கு முன்னாடி சீசன் 1 போயிருக்கோம். ஐ மீன் சென்னை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக நம்ம போயிருக்கோம். இது 2வது வாட்டி போயிருக்கோம் சென்னைக்கு. அண்ட் இப்போ சென்னையை சுற்றி பார்ப்போம் வாங்க. அண்ட் இங்கே வந்து ஏர் ஷோ நடந்துச்சு மெரினால. ஸோ அதை நம்ம பார்த்துட்ருக்குறோம். ஸோ அதோட அனுபவம் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஏர் ஷோவில் வந்து நிறைய விஷயங்கள் நடந்தது, நிறைய டெத் வேறு நடந்துச்சு. தண்ணி இல்லாமல் மக்களுக்கு ஹீட் ஸ்ட்ரோக் எல்லாம் வந்துச்சு. நானும் ரொம்ப கஷ்டப்பட்டேன், தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஸோ அந்த இஷ்யூஸ் எல்லாம் இருக்குது. இருந்தாலும் இது வந்து நான் 92வது ஏர் ஷோ, ஐ மீன் 92வது ஏர்ஃபோர்ஸ் டே. ஸோ அதனால் வந்து இங்கே நம்ம ஏர் ஷோ பண்ணியிருந்தாங்க. ஸோ இதோட காட்சிகள் எல்லாம் இங்கே பார்த்துட்ருக்குறோம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம வீடியோஸ் வந்துட்டு கனியம் டிஸ்ட்ரிக்டோட மொத்த ஹிஸ்ட்ரியும் நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. ஸோ நம்ம யூடியூப் சேனல் இப்போ பார்த்தீங்கன்னா கனியம் டிஸ்ட்ரிக்டில் எல்லா இடமும் எக்ஸ்ப்ளோர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அண்ணன் எக்ஸ்ப்ளோர் பிளேஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டுருக்கோம். அண்ட் கனியம் டிஸ்ட்ரிக்டில் முழுசாக சுற்றி பார்க்கணும் நம்ம சேனலில் பாருங்கள், சரிங்களா?